Hi everyone, welcome to Chennai Tiny Treasures MYLAPORE. இன்றைக்கி நம்ம வெரி யூனிக்கான இன்ட்ரெஸ்டிங் ஒரு ப்ராடக்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். டை இன்ஸ்டன்ட் டிஜிட்டல் கேமரா. இந்த கேமரா வித் பிரிண்டரோட உங்களுக்கு அவைலபிள் வந்துடும். ஸோ இந்த கேமராவில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த சேம் டைம்ஸ் யூ வாண்ட் டு டேக் த பிரிண்ட் அவுட், நீங்கள் பிரிண்ட்டுமே எடுத்துக்கலாம். இந்த பேப்பரோட உங்களுக்கு உள்ளே வந்துடும். ஸோ இந்த பேப்பர் உங்களுக்கு தீர்ந்து போனால் கூட யூ கேன் கெட் இட் ஃப்ரம் த ஸ்டோர்ஸ் ஆல்சோ. ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பேப்பர் ரோல் தான் உங்களுக்கு அதில் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் விசிட் அவர் ஸ்டோர் அட் மயிலாப்பூர். அண்ட் நம்ம ஷாப்பில் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2300 மட்டும்தான். அண்ட் நீங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸும் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ ஃபார் ஆன்லைன் ஆர்டர்ஸ் ப்ளீஸ் காண்டாக்ட் த நம்பர் which is mentioned in the video. Thank you so much. Thanks for watching this video. And those who are not subscribed and follow, please follow us.